ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை கசாயம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வெத்தலை கொடியிலேருந்து 3 வெத்தலையை கட் பண்ணி எடுத்துருக்கேன். பாருங்கள், இதை நம்ம நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுடுவோம். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெத்தலையை இதில் ஆட் பண்ணிடலாம். 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சுக்கு பவுடர், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் ஓமம், ஒரு சிட்டிக்கு கல்லுப்பு போட்டுருவோம். ஒரு பீஸ் பனவெல்லம் ஆட் பண்ணிடலாம். அதில் இது நல்லா கொதிக்கணும். நம்ம 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். இதில் இது 1/2 கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இந்த கசாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, இரும்பல், தொண்டை கரகரப்பு, தும்பல் எதுவாக இருந்தாலும் இது நல்லா கேட்கும். புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அவ்வளோதான், வெற்றிலை கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.